ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பார்க்குறேன். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு 9:30 மணிலேருந்து 12:30 வரை பவர் இல்லை, கரண்ட் இல்லை. 12:30 மணிக்கு தான் இந்த சவுண்டு கேட்டுச்சு. கரண்ட் வந்த பிறகு தான் சவுண்டு கேட்டுச்சு. அதுக்கடுத்து 1 மணி நேரம் கழிச்சு தான் எல்லாரும் வந்தாங்க. 1 ஹவராக புகை மட்டும் தான் வந்துகிட்டு இருந்துச்சு. வேறு யாரும் அதுக்குள்ளே உள்ளே போகல. அது சாம்சங் செல்ஃபோன் சர்வீஸ் சென்டருங்க, சர்வீஸ் சென்டர்.